வெல்கம் டு டெக் ப்ரோ. நான் உங்கள் ப்ரோ கிஷோர். நம்ம மோஸ்ட்லி 5.1 சேனல் ஸ்பீக்கர்னு எடுத்துக்கிட்டாலே அது நல்ல குவாலிட்டியில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நல்ல காஸ்ட் கொடுக்கணும், நல்ல பிராண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். பட் நமக்கு லோ காஸ்ட்லேயே நல்ல குவாலிட்டி கொடுக்குற ஸ்பீக்கர்ஸும் இருக்குது. அதில் ஒரு பிராண்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம இன்னைக்கு பார்க்க போற பிராண்ட் Zebronicsோட ஒரு 5.1 மல்டிமீடியா ஸ்பீக்கர். வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா 5 சேட்டலைட் ஸ்பீக்கர் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு உள்ள இன்னொரு சப்வூஃபர் சிஸ்டம் ஒன்று இருக்கு. இதில் கூட உங்களுக்கு ஒரு ரிமோட் இருக்கு, ப்ளஸ் வாரண்டி மேனுவல். இதை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒயர்ஸும் இதிலே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஆக்ஸ் கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கு. இன் அடிஷன் டு தட் உங்களுக்கு இதில் எஸ்டி கார்டு, மெமரி கார்டு போடுறதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்கள் யூஎஸ்பியில் ஏதாவது சாங்ஸ் இருந்தால் கூட அந்த யூஎஸ்பி நீங்கள் கனெக்ட் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். இன் அடிஷன் டு தட் உங்களுக்கு இதில் எஃப்எம் ரேடியோ இன்பில்ட் எஃப்எம் ஆண்டனாவும் இருக்குது. ஸோ நீங்கள் இதில் டேரெக்டாக எஃப்எம் ரேடியோ நீங்கள் இதை ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ டோட்டல் அவுட்புட் இது பார்த்தீங்கன்னா 70 வாட்ஸ் வரும். ஸோ அதில் 40 வாட்ஸ் மட்டும் சப்வூஃபர்லேருந்து வரும். ரிமைனிங் 30 வாட்ஸ் இந்த 5 மல்டிமீடியா ஸ்பீக்கர்ஸில் வரும். ஒவ்வொரு ஸ்பீக்கரும் 6 வாட்ஸ் அவுட்புட். ஸோ அது இதில் இருந்து மட்டும் இந்த 5 ஸ்பீக்கர்ஸ்லேருந்து மட்டும் உங்களுக்கு 30 வாட்ஸ் அவுட்புட் வரும். ப்ளஸ் சப்வூஃபர்லேருந்து மட்டும் உங்களுக்கு 40 வாட்ஸ் அவுட்புட். ஸோ டோட்டலாக 70 வாட்ஸ் அவுட்புட் இந்த ஸ்பீக்கர்லேருந்து உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் இந்த பாக்ஸ் கூட ப்ரொவைட் பண்ணியிருக்க 5.1 சேனலுக்கான ரிமோட். ஸோ இதில் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. அதே மாதிரி இன்புட் செலக்ஷன் பட்டன் இருக்குது. உங்களுக்கு ப்ளூடூத் வேணுமா, ஆக்ஸ் கேபிளாக கனெக்ட் பண்ணுறீங்களா, எஃப்எம்மா, எஸ்டி கார்டு யூஸ் பண்ணுறீங்களா, யூஎஸ்பி யூஸ் பண்ணுறீங்களான்னு செலக்ட் பண்ணுறதுக்கான பட்டன் இது. ட்ராக் செலக்ட் பண்ணுறதுக்கான நம்பர் கீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வால்யூம் பட்டன்ஸ் இருக்குது. ஓவரால் வால்யூம் உங்களுக்கு டிக்ரீஸ் பண்ணுறதுக்கோ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. இண்டிவிஜுவலாக உங்களுக்கு பேஸ் எஃபெக்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. மியூட் பட்டன் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஸ்பீக்கர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதாவது வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மல்டிமீடியா கண்ட்ரோல் கீஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் ட்ராக், நெக்ஸ்ட் ட்ராக், கரண்ட் ட்ராக் ரிப்பீட் பண்ணுறதுக்கு இதுக்கான கீஸும் இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு மோட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ இதில் ப்ளூடூத் யூஸ் பண்ணி என்னோட மொபைல் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த இதில் ஒரு சாங், மொபைல்லேருந்து ஒரு சாங் ப்ளே பண்ணி காட்டுறேன். இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஸோ இந்த ரேட் பார்த்தீங்கன்னா 3800 ருபீஸ் தான். இந்த கொடுக்குற அமௌண்ட்டுக்கு இதோட பேஸ் எஃபெக்டாக இருந்தாலும் சரி, இதோட கிறிஸ்டல் கிளியர் குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, 6 வாட் ஸ்பீக்கருக்கான அவுட்புட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ஸ்பீக்கர் ஒர்க் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கமெண்ட் ரிலீவ் பண்ணுங்க. இன் அடிஷன் டு தட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ப்ளூடூத், யூஎஸ்பி, ஆக்ஸ், எஃப்எம் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ரிமோட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன் அடிஷன் டு தட் உங்களுக்கு 1 இயர் வாரண்டியும் இருக்குது. ஸோ இந்த லோ பட்ஜெட் ஸ்பீக்கரில் உங்களுக்கு இந்த ஹை குவாலிட்டியாக இருக்கனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இது கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் உங்களுக்கு இதை ஃபிட் பண்ணுறதுக்கு, வால்ட்டை ஃபிட் பண்ணுறதுக்கு யாரோட ஹெல்ப் இல்லாமல் நீங்களே வீட்டில் ஃபிட் பண்ணுறதுக்கான வீடியோ நாங்கள் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் அதை வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.